பீடா பாப்பா உள்ள என்னமோ இருக்கு ஓபன் இரு பீ அப்படிதான் ஓபன் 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 ஃபுல்லா ஓபன் ஓபன் தாய் இப்படி பீடா ஓபன் பீ இப்படி பீ எடு அப்படியே எடுத்துருவியா சரி எடு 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 வரலையா பாப்பாக்கு அழகு ட்ரெஸ்டா இங்க பாரு பாப்பாக்கு இங்க பாருடா அக்காவே எழுதிருக்குடா மேரி கிறிஸ்மஸ் கெல்சி தேங்க் யூ கா சொல்லு இங்க பாரு தேங்க் யூ சொல்லு தேங்க் யூ சொல்லு யூஷி ஏந்திரிச்சு நில்லு பாப்பாக்கு இது கரெக்டா இருக்கும் போல இருக்கே இப்பவே ஏந்திரிச்சு நில்லு பார்க்கலாம் தேங்க் யூ அக்கா சொல்லு தேங்க் யூ சொல்லு கெல்சி சொல்லு கெல்சிமா தேங்க் யூ சொல்லு தேங்க் யூ ஓ மை காட் பாப்பாக்கு ஏன் குட்டியா வாங்கியிருக்காங்க யூ லைக் இட் கெல்சி யூ லைக் இட் கம்மல் எல்லாம் தெரியும் பாப்பாக்கு கம்மல் அப்புறம் வேற என்ன இருக்கு இதுல கம்மல் இருக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு வேற என்ன இருக்கு போடலாம் இரு காட்டு இது பொட்டு இல்ல கம்மல் கொடு கம்மல் ஐயா கெல்சி இது அம்மா கூட நல்லா இருக்கும் போல இருக்கே கம்மல் அப்புறம் போடலாம் இப்ப வேணாம் இன்னொரு நாள் போடலாம் கம்மல் அழகா இருக்குடா சரி ஐயோ பிச்சிட்டியா அதுக்குள்ளார இதோ சரி விடு சரி கொடு போதும் கொடு